டெல்லி தூர்தர்ஷன் மூலமாக தேசிய அளவிலே புனித வெள்ளிக்கிழமை அன்று ஒரு விசேஷித்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பும்படியாக நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது மறைந்த திரு SPB அவர்களுடைய வீட்டிலே ஒரு ஒளிப்பதிவு நடந்த நேரத்திலே அவரோடு நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இயேசுவின் சிலுவை பாடுகளை குறித்து என்னிடம் சொன்னார். அவர் சொன்னார், நான் எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கிறேன், மக்களை மகிழ்விக்க பாடியிருக்கிறேன். ஆனால் கேக்ஸ் நிறுவனத்தின் மூலமாக இயேசுவின் சிலுவை பாடுகளை குறித்த பாடலை நான் பதிவு செய்யும் பொழுது என்னால் பாட முடியவில்லை. அவருடைய அன்பு என் இருதயத்தை நிரப்பியது. அன்பினால் அவர் பட்ட பாடுகளை நான் பாடலை பாடும் பொழுதே எனக்குள் ஆழமாக உணரும்படியாக நேர்ந்தது. என் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அந்த அன்பினால் நிரம்பினேன். எனக்கு எவ்வளவோ ஆறுதல் அதன் மூலமாக வந்தது என்றார். அதையே அந்த நிகழ்ச்சியிலே அவர் பதிவு செய்தார். I have recorded a song in Tamil some time back, and the nucleus of the subject, the nucleus of the song was the crucifixion of Jesus. Whenever there is a purposeful song, which I have been mentioning, like comes, we feel very enthralled, because the purpose is not only our mental satisfaction, it is to the satisfaction of so many people. Because this crucifixion, which has happened to a great soul like the Almighty Jesus Christ, was not meant to be just sung to entertain people for some time. There is a motto behind it, and whatever Almighty said was, do to others what you expect others to do to you. And I expect, at least right from the next moment, you will certainly try to do something which Jesus asked us to do. எனக்கு அருமையானவர்களே, இவ்விதமான உள்ளம் கொண்ட திரு பாலசுப்ரமணியன் அவர்களை நாம் இழந்து போனோம். அவருடைய அபூர்வ ராகம், ஆனந்த ராகம், பாசமிகுந்த ராகம் தொடர்ந்து ஒலிக்கட்டும். அவருடைய குடும்பத்தினர் ஆண்டவனுடைய அருளால் ஆறுதல் பெற்று தொடர்ந்து வாழும்படியாக இறைவன் இயேசுவின் நாமத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். அவருடைய மறைவிற்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உன் கரம் பிடித்து உன் மார்பில் சாய்ந்து கண்ணயர்வேன் நான் உன் மடிமே. உன் கரம் பிடித்து உன் மார்பில் சாய்ந்து கண்ணயர்வேன் நான் உன் மடிமேல். உன்னை பிரிந்தால் வாழ்வேது எனக்கு